ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு ரேகாஸ் கிச்சன். நாம் இன்றைக்கி முட்டை மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இட்லி தோசைக்கு சாம்பார் சட்னியை வச்சு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சா அப்படின்னா அந்த ஹெல்த்தியான ஈஸியாக சட்டுனி செய்கிற முட்டை மசாலாவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முட்டை மசாலா செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் ஒரு 6 பெங்களூர் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எம்டி கடாயில் சேர்த்தா போதும். 3 முட்டைக்கு 6 தக்காளி எடுத்துருக்கிறேன். இந்த தக்காளி வேகிறதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். தக்காளி இந்த மாதிரி நல்லா கொதித்ததும் தக்காளியோட தண்ணியிலேயே இது வேகட்டும். லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிடலாம். நல்லா வேகட்டும், பார்க்கலாம். தக்காளி இந்த மாதிரி நல்லா குக் ஆனதும் ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா குக் ஆயிரும். குக் ஆனதும் ஒரு கரண்டியால் நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட பொட்டேட்டோ மேஷர் இருந்தால் பொட்டேட்டோ மேஷரால் நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. இது இருக்கட்டும். நம்ம முட்டை மசாலா செய்கிறதுக்கு வதக்கிக்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகும் உளுந்தம்பருப்பும் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு பொட்டுனதும் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த மாதிரி ப்ரௌன் கலராக வதங்கினதும் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள், கலருக்காக 1/2 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கருகிராமல் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு முட்டையை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி 4 இடத்துல கீறிக்கோங்க. இப்படி கீறின முட்டை 3 முட்டை சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. முட்டையில் மிளகு பிடிச்சதும் நம்ம மசிச்சு வச்சுருக்கிற இந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். மூணு முட்டைக்கு 6 தக்காளி கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கிரேவி கூடுதலாக வேணும் அப்படின்னா நீங்கள் கூடுதலாக தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து ஒரு 30 செகண்ட் வதக்குனதும் தக்காளி வேக வச்ச பாத்திரத்துலேயே ஒரு கப்பு தண்ணி சேர்த்துட்டு இதில் விட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். ஒரு 3 நிமிஷம் குக் ஆகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு 3 நிமிஷம் குக் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு செம்ம டேஸ்டியான முட்டை மசாலா ரெடி ஆகிட்டுது. இந்த சைட் டிஷ்ஷு தோசை, இட்லி, ஆப்பம் எல்லாத்துக்குமே பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். இந்த டிஷ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரேகாஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.